ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை ட்ரீம் சேனல். இன்றைக்கி ஒரு பவுலில் 3 கைப்பிடி அளவு கெலாக்ஸ் நான் எடுத்திருக்கேன். இது பிளெயின் கெலாக்ஸ் தான். இது கூட நட்ஸ் அண்ட் சீட்ஸை ஆட் பண்ணிக்கிறேன். நான் இது ஸ்வீட்டாக இருக்கிறதுக்கு சுகர் எதுவும் ஆட் பண்ணுற போகிறதில்ல. அதுக்கு பதிலாக உலர்ந்த திராட்சையை ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு க்ரீமி லுக்குக்காக மில்க்மெய்டு 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலாக இருந்தாலும் ஓகே, இல்லைனா சில்லுன்னு இருக்கிற பாலாக இருந்தாலும் ஓகே, இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளேக்ஸில் கார்போஹைட்ரேட் சோர்ஸ் இருக்குது. நட்ஸ் அண்ட் சீட்ஸில் விட்டமின்ஸும் மினரல்ஸும் கிடைக்கும். மில்கில் கால்சியமும் ப்ளஸ் ப்ரோட்டீனும் இதில் கிடச்சிரும். நட்ஸ்லேயும் நமக்கு குட் குவாலிட்டி ஃபேட்டும் ப்ரோட்டீனும் கிடச்சிரும். ஸோ இது ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு, லேசியாக ஸ்டார்ட் பண்ணுற டே அன்றைக்கி, பிஸி மார்னிங்ஸில் ஒரு பர்ஃபெக்டான பிரேக்ஃபாஸ்ட்டு சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த 1 பவுல் பிரேக்ஃபாஸ்ட்டு எல்லா ஏஜ் குரூப்புக்கும் செட் ஆகும். ஜஸ்ட் 2 மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாம். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு கொடுங்க. அவங்க என்ன ஃபீட்பேக் கொடுத்தாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு மை ட்ரீம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.